என்னடி நல்லா இருக்கியா? எங்கடி நல்லா இருக்குது? என்னடி ஆச்சு? எள்ளு செடி மேல இடி விழுந்து போச்சுடி. எள்ளு செடி மேல தானே விழுந்துச்சு. உனக்கு என்ன? அந்த எள்ளு செடியே நான் தாண்டி. என்ன தாண்டி நடந்துச்சு? என் ஆளு என்ன பார்க்க நேத்து வந்தாண்டி. அவன் கலர்ல ஒரு கோழி குஞ்சு கூட இல்லன்னு நான் சந்தேகப்படுறான்டி. இந்த குஞ்சு எல்லாம் உன் முட்டையில இருந்து வரலன்னு சொல்ல வேண்டியதானே? சொன்னேன்டி. அப்ப உன் முட்டை எங்க போச்சுன்னு கேக்குறான். கரெக்ட் தானே? உன் முட்டை எங்க போச்சு? உன் வயித்துக்குள்ள தாண்டி. ஆத்தாடி, அது இவன் முட்டை தானா? உனக்கா